உங்க கிச்சன்ல ஸ்பேஸ் இல்லையா? அப்ப நான் காட்ட போற ப்ராடக்ட் உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆக போகுது. சோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. இதுதான் அந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட், மசாலா ஹேங்கிங் ரேக். இந்த ரேக் இருந்தா போதும், இனிமே நீங்க ஒவ்வொரு வாட்டியும் மசாலா டப்பாவை திறந்து போடணுங்கிற அவசியமே இருக்காது. தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த லிட்டை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை எங்க வேணாலுமே ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கிச்சன்ல ஸ்பேஸ் சேவ் ஆகும். இதுல 9 கண்டெய்னர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம குவாலிட்டி வைஸ்மே சூப்பரா இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இல்லம் நிறைந்திட உள்ளம் மகிழ்ந்திட.